அதாவது பார்த்திங்கன்னா இந்தளவுக்கு மழை காலத்தில் கூட பெய்யாது, அந்தளவுக்கு சரியான மழை. அதை பற்றியில் பார்த்திங்கன்னா மண் எல்லாமே கரைஞ்சிக்கிட்டு ஒரே சமதளமாக இருந்தது மாதிரி இருக்குது. அளவுக்கு ஃபுல்லாகிடும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இங்கே நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா சின்னோண்டு வாய்க்காலாக இருந்தது. நம்ம கூட மாடு அடிக்கடி கூப்பிட்டு போவோம். அந்த வாய்க்காலை பார்த்திங்கன்னா பெருசாக வெட்டிட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 2வது நாள் மழை. 2வது நாள் மழை பார்த்திங்கன்னா ரொம்பவே மோசமாக டேமேஜ் ஆகிடுச்சு. செடியெல்லாம் அவ்வளோ டைமு நல்லாவே காஞ்சிருந்தது. பட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்தளவுக்கு தண்ணி நிற்கிதுன்னு பாருங்கள். எனக்கே ரொம்ப கவலையாக போச்சு, என்னடா இப்படி ஆகிடுச்சின்ட்டு. அவர் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் கேகே ஃபார்ம். ஸோ இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா ஒரு 2 நாள் நடந்த சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். வியாழன் வெள்ளி 2 நாள் நடந்த சம்பவம் தான். 2 நாளுமே பார்த்திங்கன்னா சரியான மழை. அதாவது பார்த்திங்கன்னா இந்தளவுக்கு மழை காலத்தில் கூட பெய்யாது, அந்தளவுக்கு சரியான மழை. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம இடம் என்ன ஆச்சு அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ பார்த்துட்ருக்க வீடியோ பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை நைட்டு எடுத்தது. எனக்கு நைட்டு பார்த்திங்கன்னா சரியான மழை. அது பார்த்திங்கன்னா இடி மின்னல் அந்தளவுக்கு சரியான மழை. இந்த வீடியோ எடுத்து கொஞ்ச நேரத்துலேயே கரண்ட் போயிடுச்சு வேறு. மறுநாளும் வரவே இல்லை. மறுநாள் ஈவினிங் தான் வந்தது, ஒரு 3 o'clock போல். நம்ம விடிஞ்சதுக்கப்புறமேட்டு நம்ம இடத்தெல்லாம் வந்து பார்ப்போம், செடி நட்டதெல்லாம் பார்ப்போன்ட்டு வந்து பார்த்தா சரியான காற்றுல இலையெல்லாம் பிச்சுக்கிட்டு கீழே விழுந்து கிடந்தது, மரத்தில் இருந்ததெல்லாம். அப்புறம் செடிகள்லாம் பார்த்திங்கன்னா மண் அந்த பட்டு ரொம்ப சேதமானது மாதிரி இருந்தது ஓரளவுக்கு. அது எப்படி சொல்கிறதுனா, அந்த செடியிலன்னா பார்த்திங்கன்னா மண்ணாக இருந்தது ரொம்ப. அதெல்லாம் கொஞ்சம் லைட்டாக க்ளீன் பண்ணேன். பட் என்ன, நம்ம பாத்தி மாதிரி கட்டியிருந்தோம், அந்த பாத்தியே இருக்கிற மாதிரியே தெரியல. பார்த்திங்கன்னா மண் எல்லாமே கரைஞ்சிக்கிட்டு ஒரே சமதளமாக இருந்தது மாதிரி இருக்குது. கத்திரிக்காய் செடிக்கு ஒன்றும் அந்தளவுக்கு ஆகலை. கத்திரிக்காய் செடி ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. லைட்டாக சாஞ்சிருந்தது மாதிரி இருந்தது. பட் அதுக்கான அந்தளவுக்கு ஒன்றும் டேமேஜ் இல்லை. மற்ற சின்னதாக விதை போட்டிருந்தோம், அந்த செடிக்கும் அந்தளவுக்கு டேமேஜ் இல்லை, ஓரளவுக்கு கரெக்டாக தான் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நான் வெள்ளிக்கிழமை மார்னிங் எடுத்தது, ஒரு நாள் மழைக்கு. இன்னொரு வீடியோ இதிலே லாஸ்ட்டில் இருக்கும். அது வந்து வெள்ளிக்கிழமை மழை பெஞ்சது அன்றைக்கி என்ன அப்படிங்கிறது இதில் ஆட் பண்ணியிருப்பேன், பார்ப்போம். முதல் நாள் மழையில் பார்த்திங்கன்னா அந்த குட்டையில் வந்து தண்ணி கம்மியாக தான் இருந்தது, வறண்டு போச்சு ஆக்சுவலி. ஏன்னா அறுப்பு இருக்கிற டைம், அதனால் யாருமே தண்ணியெல்லாம் ஒன்றும் விடலை. இந்த கல்லுக்கிட்ட பார்த்திங்கன்னா கீழே தான் இருக்குது. 2வது நாள் மழையில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே நொம்பிடும். அந்த கல்லே பார்த்திங்கன்னா தெரியாத அளவுக்கு ஃபுல்லாகிடும். நான் வேறு இந்த ஆடி மாதம் வேறு முடிய போதே, இந்த பூசணிக்காய் பரங்கிக்காய் விதைலாம் போடணுன்ட்டு நினச்சிக்கிட்டே இருந்தேன். இந்த இடத்த தான் ஆக்சுவலி போடலான்னு பார்த்தேன். பட் இந்த இடத்துல வந்து மிளகாய் விதை போடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இங்கே வந்து நல்லா கண்ணுலாம் வச்சுருக்கோம், தேக்கு கன்று, செம்மர கன்று, சந்தன கண்ணெல்லாம் வச்சுருக்கோம். அப்படிங்கிறதுனால இங்கே வேணான்ட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆடு வேறு வந்து தின்னடிச்சு கொஞ்சோண்டு. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா இலெல்லாம் கொஞ்சம் டேமேஜ் ஆனது மாதிரி இருக்குது. இது நம்ம சாப்பிட்டு போட்ட மாங்காய் வந்து முளைச்சிக்குது, மாங்கொட்டை. அதுலேருந்து வச்சுருக்கோம், நட்டு வச்சுருக்கோம். நல்லா வருதான்னு பார்ப்போம். இதை பார்த்திங்கன்னா இந்த செடியை வந்து பார்த்திங்கன்னா முனையை வந்து கடிச்சிருச்சு ஆடு. பட் ஆனால் ஓரளவுக்கு துளுத்து வருது. அந்த விதத்தில் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா சந்தன மரம், இது மகாகனி மரம், நல்லாவே துளுத்து வருது. மழை பெஞ்சதும் ஒரு விதத்தில் நல்லா தான் இருந்தாலும் தண்ணி அதிகமாக இருந்ததுன்னா அழுகி போயிடும் அடியில் உள்ள வேரெல்லாம். ஸோ அதனால் கொஞ்சம் பயமாக இருக்குது. உங்கள்கிட்ட ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். என்னென்னு பார்த்திங்கன்னா, இங்கே நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா சின்னோண்டு வாய்க்காலாக இருந்தது. நம்ம கூட மாடு அடிக்கடி கூப்பிட்டு போவோம். அந்த வாய்க்காலை பார்த்திங்கன்னா பெருசாக வெட்டிட்டாங்க, 8 அடி அகலத்துக்கு வெட்டிட்டாங்க. என்னன்னு பார்த்திங்கன்னா, அது வந்து 8 அடி வாய்க்கால் தானா, ஆற்றுலேருந்து தண்ணி வருது அப்படிங்கிறதுக்காக அகலப்படுத்திட்டாங்க. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா மழை பெஞ்ச தண்ணி தான், அதனால தான் உங்களுக்கு ஒரு மஞ்சள் கலரில் இருக்குது. இதை பற்றி ஒரு வீடியோவே போடலான்னு தான் பார்த்தேன். பட் அந்த டைத்தில் தான் பார்த்திங்கன்னா நம்ம ஆடிட்டிங் ஒர்க்கில் ஃபுல் டைட்டில் இருந்தோம், வீடியோவே எடுக்கலை சரியாகவே. ஸோ அதனால் அதை போட முடில. சரி, பக்கத்தில் உள்ள தோட்டத்தை போய் பார்ப்போம் அப்படின்ட்டு, நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள தோட்டத்தில் போய் பார்க்கலான்ட்டு இப்படின்னு கதை திறந்துட்டு போனேன். வைக்க போகிற மோஸ்ட்லி இதில் நனைஞ்சிடுச்சு கொஞ்சம். சரின்ட்டு நம்ம இந்த பரங்கிக்காய், பூசணிக்காய் இதெல்லாம் போடலாம் அப்படின்ட்டு ஒரு இடம் தேர்வு செஞ்சுருந்தோம். என்ன இடம்னு பார்த்திங்கன்னா இந்த இடம் தான். அந்த இடத்துல தான் பார்த்திங்கன்னா இவ்வளோ தண்ணி இருக்குது, முழங்கால் தண்ணி அளவுக்கு இருக்குது. இதில் நம்ம என்னத்த செடியை போட்டு கொடி எப்படி வர வைக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரும் பாடு. ஸோ இது இருந்திங்கன்னா கொஞ்சம் பள்ளமான இடம். இந்த பள்ளமான இடத்துல தான் கொஞ்சம் மண் கொட்டணும் அப்படிங்கிறதுக்காக மண்ணுனா கொட்டணும். பட் அது பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே மழை வந்துடுச்சு. மழை வந்ததுனால பார்த்திங்கன்னா தண்ணி அதிகமாக வந்துடுச்சு. ஸோ அதனால தான் இப்போ பார்த்திங்கன்னா எல்லா வேலையும் கிடப்பில் கிடக்கு அப்படியே பாதிலேயே.
என்னடா அப்படின்ட்டு கொஞ்சம் உள்ளார வந்து பார்த்தா இவ்வளோ தண்ணி இங்கே வராதே அப்படின்ட்டு பார்த்தா வெளியிலேருந்து அந்த வாய்க்காலில் வெட்டி விட்டாங்களே அதுலேருந்து பார்த்திங்கன்னா தண்ணி அதிகமாக இங்கே வர ஆரம்பிச்சிருச்சு. சரின்ட்டு கேமராவை டக்குன்னு ஆஃப் பண்ணிட்டு அதை ஃபுல்லாக அடைச்சிட்டு இந்த தண்ணியை எங்கேயாவது ஓட வைக்கணும் வடிகட்டணுன்ட்டு வயலெல்லாம் சுற்றி பார்த்தேன். அப்புறம் சுற்றி பார்த்தோன்னே இந்த இடத்துல தான் கொஞ்சம் அடைச்சிக்கிட்டு இருந்த மாதிரி இருந்தது. சரின்ட்டு அதை கொஞ்சம் அகலமாக படுத்தி வெட்டுவோன்ட்டு வெட்டியாச்சு. பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா வேகமாக வருது. எந்த அளவுக்கு வேகமாக வருதுன்னு பாருங்கள் நீங்களே. இந்த வயல் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு பின்னாடி இருக்குது. பின்னாடி சைடில் ஃபுல்லாகவே வயல் தான். இது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு வாய்க்கால் சைடில் போய் கனெக்ட் ஆகும். ஸோ அதனால் அந்த ப்ளூ கலர் ஷீட் போட்டு பாருங்கள், அதுதான் நம்ம வீட்டுக்கு பக்கத்து வீடு. இது வந்து பார்த்திங்கன்னா 2வது நாள் மழை. 2வது நாள் மழை பார்த்திங்கன்னா ரொம்பவே மோசமாக டேமேஜ் ஆகிடுச்சு. செடியெல்லாம் ஓரளவுக்கு சாஞ்சிடுச்சு. அந்த சாஞ்சது பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் தான் ரொம்ப சாஞ்சிருந்தது. தக்காளி கூட அந்தளவுக்கு ஒன்றும் சாயலை. எனக்கு என்ன பயம்னு பார்த்திங்கன்னா இந்த பெரிய செடியெல்லாம் ஒன்றும் ஆகாது அந்தளவுக்கு. ஏன்னா மண் மூடாது, தண்ணி நின்னாலும் ஒன்றும் ஆகாது, பிரச்சனை இல்லை. பட் ஆனால் பார்த்திங்கன்னா இந்த குட்டி குட்டியாக விதை போட்டு நம்ம முளைச்சி வந்திருக்கு இப்போ செடியெல்லாம். அதெல்லாம் பார்த்திங்கன்னா மண்ணில் கரைஞ்சி மூடிடுச்சுன்னா என்ன ஆகிறது அப்படிங்கிற ஒரு பெரும் கவலை இருந்தது. பட் அந்தளவுக்கு ஒன்றும் ஆகலை. இந்த இடம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மோடு உங்களுக்கு இருக்கிறதுலே பார்த்திங்கன்னா இந்த இடம் மட்டும் தான் நம்ம வீட்லேயே கொஞ்சம் மோடான இடம். அதனால் ஹைட்டாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து தண்ணி நிற்கலை, சல்லுன்னு இறங்கிடுது. பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா வயல் இருக்குது, நிறைய வயல். அது ரொம்ப பள்ளம் தான். இன்னொன்று குட்டை வேறு இருக்குது. ஸோ அதனால் நம்மளுக்கு தண்ணி நிற்கலை. ஆனால் இன்னும் மண் கரைஞ்சி சமமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சரின்ட்டு இன்றைக்கும் போய் வாய்க்கால் வெட்டலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் மண் வெட்டி எடுத்துகிட்டு போயிட்டு பார்த்துட்ருந்தேன். அங்கே பார்த்துட்டு இருக்கும்பொழுது பார்த்திங்கன்னா திடீர்னு நண்டு வந்தது. நண்டு பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக தான் இருந்தது. அப்புறம் அதுக்கிட்ட கொஞ்சம் விளாண்டுட்டு அப்படியே நம்ம தண்ணி வெட்டி விட்டதெல்லாம் ஒழுங்காக போகுதா அப்படின்ட்டு பார்த்துட்டு இருந்தேன். இது வந்து நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேருந்து வெளியில் போகிறதுக்காக ஏற்பாடு பண்ணோம். அந்த ஒரு இடம் கட்டம் பார்த்தோம்ல நம்ம தோட்டத்தில் இருந்ததில், அந்த தண்ணி வெட்டி விட்ருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே வாய்க்கால் போகுது. எவ்வளோ ஹைட்டில் போகுதுன்னு பாருங்கள். இந்த இடம் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இடம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு இதாக, நம்ம தோட்டத்துக்கு பின்னாடி இருக்கிற வயல் தான். அந்த வயல் பார்த்திங்கன்னா அறுவடை டைமு நல்லாவே காஞ்சிருந்தது. பட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்தளவுக்கு தண்ணி நிற்கிதுன்னு பாருங்கள். எனக்கே ரொம்ப கவலையாக போச்சு, என்னடா இப்படி ஆகிடுச்சின்ட்டு. அவர் வேறு சொல்லிகிட்டு இருந்தார், வாய்க்கார் வேறு ஒரு 1 வீக்கில் அறுத்துடணும் அப்படின்ட்டு. கடைசியில் பார்த்திங்கன்னா இந்த மழை வந்து இப்படி கெடுத்துடுச்சு. இந்த மழையை யாருமே கேட்கல. பட் ஆனால் இந்த மழை வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகள் பண்ணுறாங்க எல்லாரையுமே பார்த்திங்கன்னா ரொம்ப அஃபெக்ட் ஆகிடுச்சு. நம்ம வீட்டுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா நெல் சொசைட்டி இருக்குது. நெல் மூட்டை அடுக்கி வச்சுருவாங்க, நெல் குமிச்சு போட்டு வச்சுருவாங்க. லீவும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நனைஞ்சு போச்சு நிறைய நெல்லெல்லாம். ஸோ அவங்களுக்குனா ஹெவியாக லாஸ் ஆகிருக்கும் கண்டிப்பாக. இது பார்த்திங்கன்னா 2வது நாள் மழையில் ஃபுல்லாகவே இதாகிடுச்சு உங்களுக்கு. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ரோடு ஹைட்டுக்கு இருக்குது. ரோடு ஹைட்டுக்கும் வயலும் பார்த்திங்கன்னா சரிசமமாக இருக்கிற அளவுக்கு இருக்குது. அதனால தான் இவ்வளோ தண்ணி இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்திங்கன்னா இதோட முடியுது. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் வேறு ஒரு நல்ல கண்டென்ட்டோட பார்ப்போம்.